Hello guys, welcome to my channel. Connect with K and C dramas. Hiccups to say my love. நான் அவனை என்னோட கிராண்ட்பா ஹவுஸில் தான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் டைம் அவனை பார்த்ததும் யாருடா இந்த சுண்டெலி அப்படின்னு சொல்லி நினச்சேன். பட் அந்த எலி என்னோட இதயத்தில் இருக்க வலைய கிளிக்கும் நான் நினச்சி பார்க்கல. அவனுக்கும் எனக்கும் ஒரே வயசு தான், ஆனால் அவனை நான் அங்கிள்னு தான் கூப்பிடுவேன். எங்கள் கிராண்ட்பாவோட பையனாயிட்டான் அவன். எனக்கு தெரியும் எங்கள் கிராண்ட்பா எங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு ஒத்துக்க மாட்டார்னு. இது இம்பாசிபிள்னு தெரியும், ஆனால் இது பாசிபிள்னு தான் நான் எனக்குள்ளே சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா யாரோட தலைவிதியும் யாராலையும் மாற்ற முடியாதுன்றதை நான் நம்புகிறேன். அண்ட் என்னோட தலைவிதி அவன்தான். சில சமயம் என்னால் அவன் இல்லாமல் வாழ முடியும் அப்படின்னு நான் நினைப்பேன். உப்ஸ், ஹிக்கப்ஸ். இது ஒரு ப்ரூட்டலான லைஃப். நான் போய் சொன்னேன் ஐ காட் ஹிக்கப்ஸ். தேங்க்யூ கைஸ். இது என்ன கொரியன் ட்ராமான்னு கண்டுபிடிங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.